வெல்கம் டு பேச்சுலர் பெஸ்ட் கிச்சன் பிபி கிச்சன். இன்றைக்கி நாம் கீரை போண்டா செய்ய போகிறோங்க. அதுக்கு என்ன வேணும்னா கீரை வேணும். ஸோ மேக்ஸிமம் கீரை போண்டாவுக்கு சிறுகீரை தண்டுக்கீரை அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஆனால் எங்கள் ரூமுக்கு வெளியே இந்த கீரை தான் கிடச்சிச்சு. இந்த கீரை பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு 10 கீரையை பிச்சுட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேன். அப்புறமா கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒன்றால் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கங்க. பெரிய வெங்காயம் அப்படியே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி பெரிய வெங்காயம் கீரை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொத்தமல்லி இலையும் அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி கீரையோடு ஆட் பண்ணிங்க. அப்புறமா கடலை மாவு, நான் 1/4 கிலோ கடலை மாவு வாங்கினேன் 28 ரூபாய்க்கு. 28 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா 36 போண்டா வந்துச்சு. நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. கடலை மாவு அது கூட சேர்த்துக்கிட்டேன். கூடவே உப்பு, தேவையான உப்பு. அப்புறமா பெருங்காயத்தூள் இருந்தால் ஒரு சிட்டிகை மட்டும் போட்டுங்க. மேக்ஸிமம் பேச்சுலர் ரூமில் பெருங்காயத்தூள் இருக்காது. எனக்கு எங்கள் ரூம்லேயும் இல்லை. இது ஏதோ மசாலா வாங்குறப்ப ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அதனால் நான் போட்டுக்கிட்டேன். இருந்தால் போட்டுங்க, இல்லைன்னா நோ இஷ்யூஸ். அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுங்க. எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கையிலேயே பிசைஞ்சிக்குங்க. எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லாவே பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சிட்டு ஆக்சுவலாக நான் ரவுண்டாக எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன். பட் எதனாலன்னு தெரில, அப்படியே கையெல்லாம் ஒட்டிச்சு. அப்புறம் எண்ணெயை வடை சில காய வச்சு எனக்கு வந்த ஷேப்பில் போண்டாவை போட்டேன். ஆக்சுவலாக அது ரவுண்ட் ஷேப்பில் வரல, அப்படியே வந்த ஷேப்பில் என்னென்ன ஷேப் வருதோ எல்லா ஷேப்லேயும் அடிச்சு விட்ருக்கேன் போண்டாவை. நல்லா அந்த மாதிரி போட்டுக்குங்க. நல்லா வேக விட்டுக்குங்க, ஏன்னா அப்போ தான் உள்ளார மாவு வேகும். அதே மாதிரி ஒரு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுங்க. திருப்பி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னொரு பக்கமும் உள்ளாரையும் நல்லாவே வெந்துடும். கீரை வெங்காயம் அந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். மாவாக இருக்காது. போண்டா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக வெளியே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதேமாதிரி உள்ளாரையும் பார்த்திங்கன்னா நல்லாவே எல்லாமே வெந்திருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருந்துச்சு. மலைக்கு இதமாக நல்லா சூடாக போண்டா மாறாக இருந்துச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது 15 மினிட்ஸ் தான், சீக்கிரமாக செஞ்சலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இதை சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் வராங்க, டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. சாப்பிடு லுலு, எப்படி இருக்குது லுலு? பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பப்பி போண்டெல்லாம் சாப்பிடாது, இது இன்னமும் சாப்பிடுது. அதனால் நீங்களும் தைரியமாக சாப்பிட்லாம். ஆக்சுவலாக நானும் சாப்பிட்டேன், நல்லாவே இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டா ஒன்று வெளில இது 3 போண்டா சாப்பிட்ருச்சு லூலு, இது பேர். நல்லா 3 போண்டா சாப்பிட்ருச்சு. பார்த்திங்கன்னா கடைசியாக பிளேட்டெல்லாம் நக்கி முடிக்கிற வரைக்கும் விடலை, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பிபி கியூட்.